Hello friends, welcome to Reka's Home Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி ஒரு ஸ்பெஷல் அண்ட் ட்ரெடிஷனல் ஸ்வீட் தான் ரவா லட்டு. இந்த ரவா லட்டுவை புதுசா சமைக்க கத்துக்கிறவங்க கூட ஈஸியா செய்யலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரவா லட்டு செய்யறதுக்கு ஒரு பேன்ல 2 டீஸ்பூன் நெய் போல போட்டுக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் போல முந்திரியை போட்டு பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ உலர் திராட்சையும் நல்லா பபிள் வர அளவுக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த பேனில் முந்திரி திராட்சை வறுத்து எடுத்த பிறகு மீதி இருக்கிற நெய்லேயே 1 கப்பு ரவை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கணும். ரவையை வறுக்கும் போது மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ ரவை 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்ததும் ஒரு நல்ல வாசனை வரும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்த ரவையை ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த சூடான ரவை கூடவே 1 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விடணும். இந்த சூடான ரவை கூட சர்க்கரை சேரும்போது கொஞ்சம் போல் கரைய ஆரம்பிக்கும். இதனால் ரவா லட்டு சாப்பிடும் போது சர்க்கரை முழுசாக வாயில் படாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ரவா லட்டு பிடிக்கிறதுக்கு 1/2 கப்பு பால் எடுத்துக்கலாம். பால் நல்லா சூடாகட்டும். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த சூடான பாலை வறுத்த ரவையோட தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ சூடான பால் சேர்த்ததுனால சர்க்கரை கரைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் நிறைய பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா இது இலகுன மாதிரி ஆகிடும். அதனால் ரவா லட்டு போல் பிடிக்க முடியாது. இதில் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ லட்டு போல் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரவா லட்டு கரெக்டாக பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. பால் சேர்த்து ரவை இலகுன மாதிரி ஆகிடுருந்துச்சு, லட்டு போல் பிடிக்கிறதுக்கு வரல அப்படின்னா 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அதை அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சோம்னா பர்ஃபெக்டான ஷேப்பில் வந்துடும். இப்போ சுவையான ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை செஞ்சு பாருங்கள். ரேகாஸ் ஹோம் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.